ஷேக்காக இருக்கும் இந்த வீடியோ. ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஒய்ஃப் வந்து வீடியோ எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அதனால் அப்பாலஜைஸ் ஃபார் தட். பட் இனி ஃப்யூச்சரில் வந்து நாங்கள் அதுக்கு என்ன கேமராஸ் எல்லாம் வாங்கும்போது we will do our best. இப்போதைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சவுண்ட் கிளாரிட்டியும் இருக்க கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி தான். நெக்ஸ்ட் டைம் நாங்கள் அதுக்கு மைக்கெல்லாம் வாங்கும் பொழுது நான் சொல்கிறேன், அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு எனக்கு அது ஐடியா இல்லை. ஒன்ஸ் யூடியூப்லேருந்து ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நான் அதெல்லாம் பண்ணுவேன். அதை வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இங்கே மேஜர் ட்ராபேக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஓட்டின வரைக்கும், நான் ஃபீல் பண்ண வரைக்கும் நிறைய பேர் வந்து அந்த ரோடு வந்து கவனித்து ஓட்டாத மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். நடுவில் உள்ளே வந்துடுவாங்க, லெஃப்ட் ரைட் பார்க்க மாட்டாங்க. இப்போ லெஃப்ட்டில் ஒவ்வொரு ரோட்லையும் ஒவ்வொரு சந்து வரும். அவங்க ரைட்டும் லெஃப்ட் சைடும் வண்டி வருதான்னு பார்க்காம அவங்க பாட்டுக்கு உள்ளே ஏறி வந்துடுவாங்க ரோட்டுக்குள்ளே. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. அது மட்டும் பார்த்து ஓட்டுங்க எல்லாருமே. கொஞ்சம் ரிஸ்காக தான் இருக்கும் டிரைவிங். ஜென்ரலாக வந்து இந்த மாதிரி 2 லைன் ரோட்லலாம் வந்து ரிஸ்காக தான் இருக்கும். நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 18 இயர்ஸ் கிட்டத்தட்ட நான் ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால எனக்கு இந்த ரோடு இதெல்லாம் தெரியும். இப்போ கூட ஒரு மாடு கிராஸ் ஆச்சு, வீடியோவில் கேப்சர் ஆச்சான்னு தெரியல, இன்னோவாக்கு முன்னாடி. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி கால்குலேட் பண்ணி ஓட்ட கற்றுக்கோங்க. நியூ டிரைவர்ஸ் வந்து இந்த மாதிரி லைனில் வந்து 40 to 60 மெயின்டைன் பண்ணுங்கள். அதுக்கு மேலே மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஜென்ரலாக இட்ஸ் டிரைவ் மாதிரி தான் நம்ம அப்படியே போயிட்டே இருக்கணும். ஸோ அதனால் ஹார்ஷ் ஓவர்டேக்லாம் பண்ணாதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் போகிறது இதுவும் வந்து மண்டே மார்னிங், மண்டே நூன் டு பி ப்ரிசைஸ், ஒரு 2:30 வச்சுருக்கோம். ஸோ அதனால் வந்து பஸ் இப்படி தான் ஏரியில் வராங்க. இந்த மாதிரி நிறைய நடந்துச்சு. பட் நாங்கள் அதெல்லாம் கேப்சர் பண்ணல. பிகாஸ் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் பர்சனலாக, அதனால் கேப்சர் பண்ணல. ஸோ இந்த மாதிரி இதில் வந்து கொஞ்சம் பார்த்து ட்ரைவ் பண்ணணும், சேஃபாக ட்ரைவ் பண்ணணும். அட் த சேம் டைம் வந்து நீங்கள் 24 hours காஷியஸாக இருக்கணும். விச் மீன்ஸ் whenever you drive பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாங் சேஞ்ச் பண்ணுறது இதெல்லாம் வந்து தயவு செஞ்சு இனிமேல் இந்த மாதிரி ரோட்டில் இல்லை எந்த ரோடாக இருந்தாலும் அதை அவாய்ட் பண்ண பாருங்கள். ஏன்னா வந்து அந்த நாள் தான் மேக்ஸிமம் ஆக்சிடென்ட் ஆகும். அதே மாதிரி வந்து ரெஸ்டாரண்ட்டோ ஏதாச்சும் நீங்கள் சர்ச் பண்ணுறீங்கன்னா உங்கள் கூட இருக்கவங்க ஒய்ஃப் இந்த மாதிரி யாருக்கிட்டையாச்சும் வந்து சொல்லுங்கள், அவங்க வந்து செக் பண்ணட்டும். நீங்கள் வந்து அதை தயவு செஞ்சு ட்ரைவ் பண்ணுறவங்க யாருமே செக் பண்ணாதீங்க. அதே மாதிரி மேப் சேஞ்ச் பண்ணுறது, நீங்கள் இப்போ சிங்கிள் ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா வண்டியை நிறுத்தி பண்ணுங்க. ஏன்னா நான் நிறைய பேர் நோட் பண்ண வரைக்கும் இந்த லைன்லேயே நான் இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஓட்டும் போது அதை என்னால் கேப்சர் பண்ண முடியல, சாரி அகைன். அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லிட்டரலாக ஃபோனை கையில் வச்சுட்டு மெசேஜ் பண்ணுறாங்களா இல்லை வேறு ஏதாவது செக் பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரில. ட்ரைவ் பண்ணும்போது பண்ணிகிட்டே தான் போகிறாங்க. அது என்ன பிரச்சனை, நாங்கள் உங்களுக்கு மட்டும் இல்லை, பின்னாடி வர ஃபேமிலி மெம்பர்ஸ், ஆப்போசிட்டில் வர ஃபேமிலி மெம்பர்ஸ், சைடில் பைக்கில் யாரோ வரவங்க, எத்தனையோ பேருக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பு உண்டாக்கலாம். ஸோ அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரைவ் பண்ணுங்கள். பி காஷியஸ் when you drive. என்னோட பர்சனல் அட்வைஸ், எடுத்துக்காதுன்னு உங்களோட பர்சனல் சாய்ஸ் அது. நான் எதுவும் ஸ்டாப் பண்ண மாட்டேன். பட் காஷியஸாக ஓட்டுங்க. இந்த மாதிரி சென்னை டு பாண்டிச்சேரி இந்த மாதிரி ஒரு 2 லைன் ரோட்டில் எப்போவுமே வந்து ரோட் ப்ரெசன்ஸ் ஐயா இருக்கணும். ரோட் ப்ரெசன்ஸ் இந்த சென்ஸ் எப்பவுமே காஷியஸாகவே இருக்கணும். நம்ம எப்போவுமே வந்து யாரோ ஒருத்தர் ரோட்டில் வந்துடுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்துட்டே ஓட்டினா தான் நம்மளால் வந்து கம்ஃபர்டபுளாக ஒரு டெஸ்டினேஷன் போய் சேஃபாக வந்து சேஃப் ஜேர்னிக்கு வந்து போய் கொடுக்க முடியும். அதே மாதிரி லேன் டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு லேன்லேருந்து இன்னொரு லேன் ஜம்ப் பண்ணுறீங்கன்னா இண்டிகேஷன் போட்டு ஜம்ப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் என்னால் முடிஞ்ச அளவு நான் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு வந்து ஒரு நல்ல கிளைமேட் நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். ஈவந்தோ கொஞ்சம் சன்னியாக இருந்தாலுமே 30+ ஐ திங்க் த டெம்பரேச்சர் இருந்தாலுமே செல்சியஸில் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏசி உள்ளே போட்டிருக்கனால நாங்கள் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணி தான் ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பாண்டிச்சேரியில் எதுக்கு ஸ்டாப் பண்ணுறோம்னா லஞ்சுக்காக ஸ்டாப் பண்ணுறோம். பாண்டிச்சேரியில் லஞ்ச் சாப்பிட்டுட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தரை மீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து அப்படியே தரங்கம்பாடி போகிறோம். ஸோ ஹோப்ஃபுல்லி தரங்கம்பாடி போகிற வழியிலையும் நான் வந்து வீடியோ எடுக்க பார்க்குறேன். இப்போதைக்கு இந்த vlog இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த மாதிரி vlog வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எதாவது இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த மைக் அண்ட் கேமராஸ் இன் ஃபியூச்சர், அந்த கேமராவோட ஹோல்டர், இது எல்லாமே வந்து யூடியூப்லேருந்து வர பணம் வந்தால் தான் நான் அது ப்ரொசீட் பண்ணுவேன். இப்போதைக்கு அது நான் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன் கண்டிப்பாக. ஸோ ஆல் த வெரி பெஸ்ட் ஆஸ் யூஷுவல். குட் லக். டேக் கேர்.